அப்பு, அருளுக்கு சலித்தது. பெரிதாக ஒன்று தேவையே, சந்தோஷம் என்றால் பெரிய விஷயமாக இருக்க வேண்டும். அவன் ஒரு மூலையில் அமர்ந்து யோசித்தான். திடீரென ஒரு சிறிய சத்தம் கேட்டது. கீச் கீச். அது ஒரு சிறிய சிட்டுக்குருவி. பெரிய சந்தோஷத்தை தேடுகிறாயா என்று அது கேட்டது. அருளுக்கு ஆச்சரியம். ஆமாம், உனக்கு தெரியுமா? சிட்டு சிரித்தது. பெரிய சந்தோஷம் சிறியதில் உள்ளது. அருளுக்கு புரியவில்லை. சிட்டு பறந்து சென்றது. சிட்டு ஒரு இலை மேல் வந்து அமர்ந்தது. இதோ பார், சூரிய ஒளியில் பனிக்கட்டி. சிறிய பனித்துளிகள் வைரங்களைப் போல மின்னின. சிட்டு அதை ஒரு சிறு சொட்டு குடித்தது. இது ஒரு சிறிய சந்தோஷம் அல்லவா என்று சிட்டு கேட்டது. அருளுக்கு அது ஒரு சிறிய சந்தோஷம் அல்லவா என்று சிட்டு கேட்டது. அருளுக்கு அது அழகாக தெரிந்தது. அடுத்து சிட்டு பெரிய மரத்தின் நிழலை காட்டியது. வெயில் மிகவும் சூடாக இருந்தது. நிழல் எவ்வளவு குளிர்ச்சியாக இருந்தது. நிழல் ஒரு சிறிய சொர்க்கம் என்றான் சிட்டு. அருளும் சந்தோஷமாக காலை நீட்டி அமர்ந்தான். சிறிது தூரத்தில் ஒரு மல்லிகைச் செடி இருந்தது. அதன் வாசனை அருளை கவர்ந்தது. அங்கே ஒரு வெள்ளை மல்லிகை மலர் இருந்தது. மல்லிகை மெதுவாக சிரித்தது. என்னுடைய வாசனை உனக்கு சந்தோஷத்தை அளிக்குமா? சிட்டு பறந்து வந்து அதன் அருகில் அமர்ந்தது. அருளுக்கு இப்புதிரின் அர்த்தம் புரிந்தது. பெரிய சந்தோஷம் சிறு சிறு விஷயங்களின் தொகுப்பு. ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய மகிழ்ச்சி இருந்தது. சிறு சிறு விஷயங்களின் தொகுப்பு. ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய மகிழ்ச்சி இருந்தது. சிறு உலகில் பெரிய சந்தோஷத்துடன் மகிழ்ந்தான் அருளும் சிட்டுவும்.